ஹலோ மக்களே, அருண் கார்த்திக் ஹியர். எஸ், நம்ம இப்போ கோல்டு அண்ட் சில்வர் ப்ளே பட்டனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் அன்பாக்சிங் வீடியோ பண்ண போகிறோம். இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு 6 days பேக் தான் வந்துச்சு. எப்போனா கரெக்டாக October 25, 2021 இந்த டேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்து வந்துச்சுங்க. அண்ட் கோல்டு ப்ளே பட்டன் வந்து எப்போ வந்துச்சுன்னா November 1, 2021. அண்ட் எனக்கு வந்து சில்வர் ப்ளே பட்டன் வரும்போதே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மெயில் வந்துருச்சு, கோல்டு ப்ளே பட்டன் இஸ் ஆன் த வே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போயே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், இது ரெண்டுமே வந்து அன்பாக்ஸ் பண்ணுற மாதிரி வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஒரு 6 daysலேயே நம்மளுக்கு கோல்டு வந்து கையில் வந்துருச்சு. இப்போ ரெண்டுமே கீழே தான் இருக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் அன்பாக்ஸ் பண்ணிடலாங்களா? சில்வர் ப்ளே பட்டன் யூடியூப் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இன்னொன்று சொல்லிடுங்க, இது வரைக்கும் நான் ஓப்பனே பண்ணல, ரெண்டுமே வந்து இப்போ வரைக்கும் ஓப்பன் பண்ணல, உங்கள் முன்னாடி தான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த டேப் எல்லாம் எடுத்துட்டு வரேன். சில்வர் ப்ளே பட்டன் தெரியுதா? இது மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தா இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து தருவாங்க. 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு எப்போ வந்துச்சுன்னா September 15, 2021. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் 1 million சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்ததுக்கான அவார்டு எடுத்துடலாமா? 1 million சப்ஸ்கிரைபர் எப்போ வந்துச்சுன்னா October 15, 2021. ஓகே மக்களே, கோல்டு ப்ளே பட்டன் எவ்வளோ பெரிய பாக்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட்ல இந்த ஸ்டிக்கரெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு வரேங்க உங்களுக்கு. தேங்க்யூ ஸோ மச் மக்களே. முக்கியமாக தேங்க்யூ ஏகே ஃபேமிலி. 2 மாதத்துக்கு முன்னாடி யாராவது என்கிட்ட வந்து நீ வந்து கோல்டு அண்ட் சில்வர் ப்ளே பட்டனை ஒரே டைமில் அன்பாக்சிங் வீடியோ போட போகிறடா அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா, ஏங்க நானே ஒரு ஆகாவலி சிரிச்சுட்டு விட்டுருப்பேன். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி அன்பாக்சிங் பண்ணும்போது நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு கனவாவே போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஏங்கியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இது நடந்திருக்கு. அதுவும் ரெண்டுமே ஒரே டைமில் வந்து அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கேன் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப என்ன நினச்சா பெருமையாகவும் இருக்குது. கண்டிப்பாக வீட்லேயும் முக்கியமாக அம்மாக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அம்மாக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணும். ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. என்னாலேயே இவ்வளோ முடியுது அப்படிங்கும்போது உங்களால் கண்டிப்பாக முடியுங்க. தளபதி வந்து சொல்கிற மாதிரி தான், நமக்கான ட்ரெயின் வரணும்னா நாம் கொஞ்சம் நேரம் பிளாட்ஃபார்மில் நின்று தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நம்மளை போட்டு ஒரு வழி பண்ணுவாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பர்சனல் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கடந்து வந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் மக்களே. உங்கள் கோலை நோக்கி ஓடிட்டு இருங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வந்து வரும். ஸோ பொறுமையை மட்டும் இழந்துடாதீங்க. பாய்.